ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. ஏதன் ஷோரூம் இருந்தாங்க. i5 ப்ளஸ்ஸு படா தோஸ்தில் பார்த்தேன். ஏசி கொடுத்துருக்காங்க. இப்போ வர வெஹிக்கிள்லாம் மோஸ்ட்லி வந்துட்டு உள்ளே வந்து ஏர் கண்டிஷன் கொடுக்குறது பேசிக் ஆகிடுச்சு. நல்லாவே கூலிங் ஆகுது. ரீஜெனரேஷன் பட்டன்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் லாக் வந்து டோர் லாக் வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் லாக் இல்லாமல் ஒரு சென்ட்ரல் லாக் மெத்தடில் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கீயை வந்துட்டு ரிமோட் வச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதில் என்ன எக்ஸ்ட்ராவாக என்ன கற்றுறாங்கன்னா, க்ளோ பாக்ஸ் ஒன்று, ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்காங்க. க்ளோ பாக்ஸ் ஒன்று இருக்குது. இதில் டேஷ்போர்ட் லுக்கெலாம் பார்க்குறது ப்ரீமியமாக இருக்குது. அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. வண்டி லுக் வைஸ் சூப்பராக இருக்குது இன்டீரியரில். மற்றபடி எக்ஸ்டீரியரில் எதுவும் மாற்ற கிடையாது. அதே மாதிரி எல்லாமே வந்துட்டு எப்பயும் போல தான் இருக்குது. வேறு எந்த சேஞ்சுமே கொடுக்க கிடையாதுங்க. சரிங்க, இதே மாதிரி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.